வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் மஹேந்திரா அர்ஜுன் 555 DI டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அவனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI 555 டிராக்டர், இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா அர்ஜுன் அல்ட்ரா 555 DI டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க. ஒன் ஓனர்ல இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. சிங்கிள் ஓனர்ல ஒரு கைப்பட ஓடின வண்டிங்கனால வண்டி தரமான கண்டிஷன்ல இருக்குதுங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா கம்பெனி டயர் 4 டயருமே ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டனோட இருக்குதுங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின வண்டிங்க. இந்த மகேந்திரா அர்ஜுன் அல்ட்ரா 555 DI டிராக்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில வந்துருங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பா பணிகள் செய்ய முடியுங்க. PTA 540 அகம்ஸ்பீட்ல இயங்கக்கூடிய PTA பவர் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவா தெரியுற மாதிரி வியூ பண்ணிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு தகவலும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா வியூவும் தெரியுற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். பாத்துங்க, முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா முழு தகவலும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டிராக்டர் அதே போல இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளக்குறிச்சி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா அல்ட்ரா 555 DI டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 6,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா அர்ஜுன் 555 அல்ட்ரா டிராக்டரை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.